ஹாய், மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்மள பல பேர் வந்து கோல்ட், காஃப், வீசிங் அண்ட் ஆஸ்மாவில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு சிம்பிள் ஹெல்த் டிப்ஸ். சுஜோக்கில் இந்த இடத்த வந்து நுரையீரல் பகுதி, அதாவது லங்ஸை வந்து பிரதிபலிக்கிறதா சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த இடம் வந்து தொண்டை பகுதியை பிரதிபலிக்கிறதா சொல்லுவாங்க. என்ன பண்ணுங்க, ஒரு மைக்ரோபோர்ட் டேப் எடுத்துக்கோங்க. ஒரு துளசி, 2 துளசி இலை போதும், கொஞ்சம் பெரிய இலையாக பார்த்துக்கோங்க. இந்த பேக்ரவுண்ட் ஸ்க்ரீனில் போகிற மாதிரி அந்த துளசி இலையை மைக்ரோபோர்ட் டேப் யூஸ் பண்ணி இந்த இடத்துலையும் அண்ட் இந்த இடத்துலையும் ஒட்டிக்கோங்க. இது மாதிரி 21 நாள் பண்ணுங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி. அண்ட் டெஃபினட்டாக உங்கள் கோல்ட், காஃப், வீசிங் அண்ட் ஆஸ்மா அது டெஃபினட்டாக விடுபடுவீங்க. அண்ட் இதே மாதிரி இன்னொரு ஹெல்த் டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். அண்ட் பை த பை, ஐம் டாக்டர் பிரவீன் குமார், அக்பங்க்சரிஸ்ட். அண்ட் டோன்ட் ஃபர்கெட் டு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் போட மறந்துடாதீங்க.